friends, welcome and welcome back to the channel. Hope you all guys are doing absolutely fine. நான் தான் தினேஷ் குமார். ரொம்ப தேங்க்ஸ். இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோ வந்து அதாவது கடம்பூர் ஹில்ஸ் நான் போட்டிருந்த வீடியோ வந்து எல்லாருமே லைக் பண்ணியிருந்தீங்க, அப்ரிஷியேட் பண்ணியிருந்தீங்க. அதுக்கு ரொம்ப தேங்க்ஸ். இன்னைக்கு நான் வந்து எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா கொடிவேரி டேம் தான் போகிறேன். பிகாஸ் வந்து இது நேற்று வந்து ஆக்சுவலாக பவானிசாகர் டேம்லேருந்து தண்ணி திறந்து விட்டாங்க. ஏன்னா வந்து தண்ணி அதிகமாக போயிட்டு இருந்ததுனால கொஞ்சம் ரிஸ்க் ஆயிரும்னு சொல்லி தண்ணி திறந்து விட்டாங்க. இப்போ கொடிவேரி டேமுக்கு அந்த தண்ணி வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நேற்று நான் வந்து அந்த ஏரியா கிராஸ் பண்ணும்போது ஓரளவுக்கு தான் தண்ணி இருந்துச்சு. இப்போ எப்படி இருக்கும் என்னன்னு எனக்கு சரியா தெரியல. ஸோ நான் அந்த ஏரியாவுக்கு தான் போகலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். இந்த டிராவலில் என் கூட யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா விஜய் வரான். போன டைம் நான் வரல, இந்த டைம் வரான். எப்படியோ முஞ்சி கட்டுறா, இந்த டைம் வரான். ஸோ நானும் இவனு தான் போகிறோம். நிறைய சஜஷன் சொல்லியிருந்தீங்க போன வீடியோஸில், அதை நான் வந்து இந்த டைம் கரெக்ட் பண்ணிக்கிறேன். ஹோப் யூ ஆல் கைஸ் வில் லைக் திஸ் வீடியோ அண்ட் டைம் வேஸ்ட் பண்ண வேணா, கிளம்பிட்டே இருக்கலாம். ஸோ லெட்ஸ் கோ. ஓகே காய்ஸ், ஒரு வழியாக கிளம்பிட்டோம். போகிறக்குள்ளே ஏகப்பட்ட சல்ல மழை வேற வந்துருச்சு. இன்னும் இங்கேருந்து வந்து ஒரு 3-4 கிலோமீட்டர்ஸ் தான் நம்ம வீட்டில் இருந்து. அதுதான் ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. நான் போன வீடியோ மாதிரி ரொம்பலாம் இழுக்க விரும்புகிறா, ஒரு 10 to 15 மினிட்ஸ்குள்ளேயே முடிச்சிடலாம் அப்படின்னு ஒரு பிளானில் இருக்கேன். கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி மழை பெஞ்சிட்டு இருக்குதாம்மா. நம்ம ஊரும் வர வர அதே மாதிரி தான் ஆகிட்டு இருக்குது. பயங்கரமாக கோல்டு. நாங்கெல்லாம் 2 நாளாக ஃபீவர், ஒன்றுமே பண்ண முடியல. இப்போ கூட பார்த்தீங்கன்னா மழை. வீடியோ பண்ணணுமா வேணாமா நினச்சிட்டு இருந்தேன். சரி காலையில் எழுந்திரிச்சதுக்கப்புறம் சரி மழை இல்லை பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு பிளானில் இருந்தேன். பட் இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் மழை. எப்படி வரும்னு தெரியல. vlog கடவுளை வேண்டிக்கிட்டு போயிட்டுருக்கேன். பார்த்தீங்களா, நம்மளுக்கு நேரம் வருவாங்க. காலையில் நேரம் நம்மளுக்கு நேரம் எப்படியெல்லாம் வருவாங்க. நாயை மட்டும் யாரை வேணா குறுக்கால யாரு போனாலும் ஓகேங்க. இந்த நாய் மட்டும் ஆப்போசிட்ல போயிட்டா நம்பிடாதீங்க, குறுக்கால வந்துடுவாங்க. இங்கிருந்து பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு அந்த வியூ தெரியும். ஏன்னா நம்ம கொடிவேரி வந்தாச்சு. இப்போ ஏர்லி மார்னிங் தான், அது என்ன ஒரு 7 o'clock தான் ஆகுது. இப்போ இருந்தே வந்து கூட்டம் ஓரளவுக்கு வந்துருச்சு. ஏன்னா இப்போ காரணமே ரீசெண்டாக ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு கொடிவேரி. ஒரே ஒரு காரணம்னா அந்த பாலம் கட்டிட்டாங்க. டேம் வந்து ஆக்சுவலாக முதல்ல வந்து ஃபுல்லாக பாலமே கட்டாமல் ஒரே ஒரு சைடு தான் வர மாதிரி இருந்துச்சு. பார்த்தீங்களா, இங்கேருந்து கொடிவேரி அன்னைக்கு ஒரே ஒரு கிலோமீட்டர் ஸ்ட்ரைட்டாக போனால் சத்தியமங்கலம் போகலாம். ஒரு யூட்டன் அடிக்கணும். இப்போ ஏன்டா தம்பி, இது வந்து டேம்ல வந்து ஆக்சுவலாக என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா வந்து ஏர்லி மார்னிங் வந்தால் ஃப்ரீயாக குளிச்சுட்டு போகலாம். அதே சமயம் ஒரு இப்போவே பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்துருச்சு. ஒரு 9 மணி 10 மணிக்கு மேலாம் பார்த்தீங்கன்னா நிற்கிற கூட இடம் இருக்காது, அந்த அளவுக்கு கூட்டமாக இருக்கும். அதுதான் வந்து பெரிய பிரச்சனையே. இதுதான் அந்த பாலம். இந்த பாலம் கட்டினதுலேருந்து தான் வந்து ஓரளவுக்கு நல்லா ஃபேமஸ் ஆயிடுச்சு. பயங்கரமாகவே ஃபேமஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கலாம் கொடிவேரி. எந்த ஃபங்க்ஷன், அதாவது எந்த ஒரு நோமினா இருந்தாலும் சரி, கூட்டம் இங்கே அலாம் மோதும் பயங்கரமாக. ஓகே கைஸ், இது வந்து ஒன் ஆஃப் தி பார்க்கிங் ஏரியா. இந்த ஏரியாவில் தான் வந்து சம்டைம்ஸ் பைக்ஸ் அண்ட் கார்ஸ் எல்லாம் வந்து பார்க் பண்ணுவாங்க. இது வந்து காலையில் ஒரு 7க்கு மேலே திறந்து விடுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே இருக்கிற இந்த டோல்கேட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு காலையில் ஒரு 7 o'clock சம்திங் திறந்து விடுவாங்க. அப்புறம் வந்து சாயங்காலம் வந்து ஒரு 6 o'clock சம்திங் மூடிடுவாங்க. ஏன்னா வந்து அதுக்கப்புறம் இந்த ஏரியாக்கெலாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேஃப் இல்லை அப்படின்றனால சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இந்த ஏரியா மூடிடுவாங்க. இப்போ நம்ம போயிட்டுருக்க ஏரியா வந்து விசிட்டர்ஸ் பிளேஸ் மாதிரி வச்சுக்கலாம். சும்மா வந்துட்டு இந்த இடத்துக்கு வந்துட்டு சும்மா உட்காந்துட்டு பேசிட்டு ஜாலியாக போகலாம், அந்த மாதிரி ஒரு பிளேஸ் இது. அண்ட் ஒன் ஆஃப் த ப்ளஸ் பாயிண்ட் வந்து இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபேமிலிஸோடு வரலாம். ஃபேமிலிஸோடு வந்துட்டு ஜாலியாக இங்கே வந்து 1 day ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிட்டு, கடம்பூரில் சொன்ன மாதிரியே தான் 1 day ஃபுல்லாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு அப்புறம் வந்து ஜாலியாக சாப்பிட்டு போகலாம். அந்த மாதிரி ஒரு ஏரியா இது. இதாக பார்த்தீங்கன்னா விசிட்டர்ஸ் பிளேஸ் மாதிரி ஜாலியாக வந்து உட்காந்து என்ஜாய் பண்ணிட்டு போகிற மாதிரி ஒரு பிளேஸ் அது.
எப்படி வந்து இந்த டேம் வந்து இதாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஸ்ட்ரைட்டாக அங்கேருந்து அந்த டேம் ஸ்ட்ரைட்டாக வரும். அதாவது பவானிசாகர் டேம் அந்த தண்ணி வந்து ஸ்ட்ரைட்டாக வந்துட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாக பிரிஞ்சிடும். அங்கே வந்து ஒரு வாய்க்கால் போகுது, இந்த வழியாக ஒரு வாய்க்கால் போகுது. அதான் நம்ம இப்போ வந்த வழியாக ஒரு வாய்க்கால் போகும், அப்புறம் வந்து ஆப்போசிட் டைரெக்ஷனில் வந்து ஒரு வாய்க்கால் போகும். ரெண்டாக பிரிஞ்சிடும். அதுக்கப்புறம் சென்டரில் தான் வந்து இந்த மாதிரி ஒரு டேம் வருது. இந்த டேமில் தான் வந்து குளிக்கலாம் அலோவ் பண்ணுவாங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா அந்த சைடு இருக்க வாய்க்காலெலாம் வந்து அவ்வளோக்கா சேஃப் கிடையாது. அது வந்து வில்லேஜ் ஏரியாவுக்கு போகிற தண்ணி. டேமில் மட்டும்தான் மேக்ஸிமம் குளிக்கிடுவாங்க. ஏன்னா இது வந்து சேஃப். அது சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி அதிகமாக வந்துருச்சுன்னா அதுவும் குளிக்கிட மாட்டாங்க. அது ஒரு பிரச்சனை இங்கே. போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா பவானிசாகர் டேமில் பயங்கரமாக தண்ணி வந்துச்சு. அந்த கேரளாவில் கூட ஃப்ளட் வந்துச்சு பார்த்தீங்களா, அப்போ வந்து பயங்கரமாக தண்ணி வந்துருந்துச்சு. அதனால வந்து என்ன ஆயிடுச்சுன்னா பவானிசாகர் டேமை ஃபுல்லாகவே திறந்துட்டாங்க ஓரளவுக்கு. எப்படி போயிட்டு இருந்துச்சுன்னா இந்த அளவுக்கு தண்ணி போயிட்டு இருந்துச்சு, அப்படியே ப்ளைனாக தண்ணி போயிட்டு இருந்துச்சு. நாங்கள் நைட் டைம் வந்து விசிட் பண்ணோம் பாலத்துக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவே அந்த மட்டமாக இருக்குல்ல ப்ளைனாக, அந்த ஏரியாவே முட்டிட்டு போயிட்டு இருந்துச்சு. அந்த அளவுக்கு தண்ணி போயிட்டு இருந்துச்சு. இப்போ ஏதோ பரவாயில்ல, ஓரளவுக்கு வந்து மீடியமாக எல்லோரும் குளிக்கிற அளவுக்கு அலோவ் பண்ணுறாங்க. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க வியூவர்ஸ் கிட்ட? வீடியோலாம் போட்டுருதியாடா, வீடியோலாம் வந்தியாடா? என்னது பாது இது? என்னன்னே தெரில. ஆனால் என்னமோ இதில் இருக்குது அப்படின்னு சொல்லி இதை காட்ட சொல்கிறான். என்னென்னா இது என்னமோ என்ன பாது கிபி 1897. ஓ 1897 கட்டியிருக்காங்களா சொல்கிறான். 1897 வந்து கொடிவேரி டேம் கட்டினாங்களாமா. எனக்கு வந்து தெரில. எனக்கு வந்து இந்த டேம் எப்போ கட்டினாங்கன்னு சத்தியமாக தெரியாது, மன்னிச்சிருங்க. நம்மளால் சொல்கிறாப்புல வந்து இதை வந்து பார்த்தீங்கன்னா 1897 கட்டியிருக்காங்களாம் சொல்கிறாரு விஜய் சொல்கிறாரு, கேட்டுங்க. இப்போது நாங்கள் வந்து ஆக்சுவலாக இங்கே வந்தே வந்து ஒரு 3/4 மணி நேரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். என்ன பிரச்சனைனா இங்கே மறுபடியும் மழை வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் என்னால் வீடியோ பண்ண முடியல. ஸோ அதனால் இங்கேயே தான் இருக்கோம். இங்கே தான் வந்து ஒரு 1/2 மணி நேரமாக இருக்கிறோம். அந்த சைட்லாம் போகலான்னு ஒரு பிளான் இருக்குது. இப்போ வரைக்கும் மழை எப்போ நிற்கும் என்னன்னு தெரில. நீ வெயிலும் அடிக்குது, மழையும் பெய்யுது. அதுதான் பிரச்சனையாக இருக்குது. என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் முடிச்சிட்ருக்கோம். என்னடா எதாவது சொல்லுமா? என்னது இங்கே பாருங்க, இதில் நடந்து போகலாம், இதில் நடந்து கிராஸ் ஆகிக்கலாம் அப்படிங்கிறான். போடா நீ போய்ட்டு வா, நான் இங்கேருந்து உன்னை பார்க்குறேன். இங்கேருந்து நடந்து போகிறதான் பார்த்துக்குங்க. அடித்து விழுந்தோம்னா அவ்வளோதான், அன்றைக்கி தான் உங்களுக்கு கடைசி நாளாக இருக்கும். நடந்து போங்கங்கிறான். சரி இப்போது டைம் வேஸ்ட் பண்ணுவானா, நான் வந்து ஆக்சுவலாக 2 டேம் பிரியுதுன்னு சொன்னேன்ல. ஒரு சைடு வந்து அந்த சைடு இருக்குது, அதாவது ஒரு வாய்க்கால் பிரியர் வந்து அந்த சைடு இருக்குது, இன்னொரு வாய்க்கால் பிரியர் இந்த சைடு இருக்குது. ஸோ நான் இந்த சைடு வந்து அதோட ஏரியாவை காட்டுறேன். மழை போவோம், மழை தாண்டா ரச்சை பண்ணுது. இங்கேயே இப்படி நீ எல்லாம் கோயம்புத்தூர்லாம் பாவண்டா. ஆனால் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. காலேஜெல்லாம் லீவ் விட்டுறாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. நம்ம தான் இருக்குமே தண்ணியே இல்லை, பரவாயில்ல. வி ஆர் ஈரோடியன்ஸ். கோயம்புத்தூரையும் குற்றம் சொல்ல முடியாது, லைட்டாக ஃபீலிங்காக தான் இருக்குது லீவெல்லாம் விட்றாங்களேன்ட்டு. இந்த டேம் சைடு வந்து டேமில் அந்த எண்டில் வந்து ஏதோ பாலம் வந்து ஏதோ சம்திங் கட்டிகிட்டு இருக்காங்க, ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. அதனால வந்து வாய்க்காலில் வந்து தண்ணி திறந்துள்ள, டேமில் மட்டும்தான் தண்ணி போயிட்டுருக்கு. சரி மழை வந்தாலும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலான்னு பார்த்தா விடாமல் பெய்யுது. ஒரு 1/4 மணி நேரம்னா கூட பரவாயில்ல, 1/4 மணி நேரம் பெஞ்சா பரவாயில்ல, 1/2 மணி நேரமாக பெஞ்சிக்கிட்டு இருக்குது. என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்கோம். நான் எவ்வளோ அழகாலாம் காட்டணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். கொடிவேரியை காட்ட முடியுமா என்னன்னு தெரில. அந்த சைடு வந்து எண்டில் வந்து பார்த்திங்கன்னா வியூ கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது வந்து ஆக்சுவலாக இங்கே மரம்லாம் வந்து கொஞ்சம் மறைச்சிருச்சு, இந்த ஏரியாவில் மரம் வந்து மறைச்சிருச்சு, அதனால் வியூ கரெக்டாக தெரியல. அந்த சைடு வந்து ஃபுல் ப்ளைனாக இருக்கும். நீங்கள் பார்க்குக்கு போனீங்கன்னா, அதாவது கிராஸ் ஆகி பார்க்குக்கு போனீங்கன்னா அந்த சைடு ஃபுல்லாக பார்க் இருக்கும். சின்ன பசங்களுக்கெல்லாம் ஜாலியாக வந்து விளையாடுறக்கு பிளேஸ் எல்லாம் நிறையா இருக்கும். ஓகே காய்ஸ், இப்போ ஓரளவுக்கு மழை இல்லை, கிளம்பலாம், மழை இல்லாத போய் போயிடலாம் அப்படின்ட்டு போயிட்டுருக்குறோம். பரவாயில்ல, முன்னே இருந்ததுக்கு இப்போ பரவாயில்ல. இப்போ நிறையா செக்யூரிட்டிஸ் எல்லாம் இருக்குது, நிறையா கேமரா வச்சுருக்காங்க சுற்றி முக்கியம். இந்த ஏரியாவும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த ஏரியாவும் வந்து கட்டினாங்க. அதுக்கு முன்னாடி வந்து ஃபுல்லாக ப்ளைனாக தான் இருந்துச்சு. இந்த இடத்துல ஒரு பாலம் இல்லை, இப்போ டேம் தான் இருந்துச்சு. இந்த இடத்துல வந்து பாலம்லாம் எதுவும் இல்லை.
வரணுன்னாலே கொடிவேரி டேம் வரணுன்னாலே வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு டு சத்தியமங்கலம் ஸ்டேட் ஹைவே அதில் வழியாக வந்து அந்த வழியாக வர மாதிரி இருக்கும். அப்படி வந்தால் தான் வந்து கொடிவேரி டேமே வர மாதிரி இருக்கும். நம்ம ஒரு சைடில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஆப்போசிட்டில் ஆறு இருக்கும், அந்த வழியாக வந்துடுவாங்க. நான் வந்து நீ சத்தி டு ஈரோடு ஹைவே போய் நான் வந்து எப்படி இந்த வழியாக வரலாம் அண்ட் எவ்வளோ இதுக்கு டோக்கனு அதெல்லாம் வந்து காட்டுறேன். இதுக்குள்ளே வரணுன்னா வந்து ஒரு 10 ரூபாயா மச்சான் வண்டி உள்ள இருக்கு. ஆமாம் 10 ரூபான்னு நினைக்கிறேன். நம்ம லோக்கலில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, நாங்கள் லோக்கல் அப்படி இப்படின்னு கொஞ்சம் சொல்லி சமாளிச்சிடலாம். பட் அவுட்டர்லேருந்து வரவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா எப்படியும் 10-20 ரூபாலாம் வாங்கிடுவாங்க. காரெல்லாம் இருந்தால் எப்படியும் 50 ரூபாலாம் வாங்கிடுவாங்க. காரு வந்து இல்லை அங்கெல்லாம் இடம் இருக்குல்ல மச்சான், அங்கெல்லாம் விடுவாங்கன்னு நினைக்கிறேன். எப்படியும் காசு வாங்குவாங்க. அது நாங்கள் இப்போ வரைக்கும் நான் போய் இது வரைக்கும் காசு கொடுத்து உள்ளே போனதெல்லாம் இல்லை. பட் இந்த சைடு வந்தால் பிரச்சனை இல்லை, ஆப்போசிட்லேருந்து வந்தோம்னா கண்டிப்பாக வந்து காசு கட்டணும். ஏன்னா அங்கே மேஜரான ஒரு பார்க்கிங் ஏரியா இருக்குது. அந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக காசு கட்டி தான் வண்டி நிறுத்திட்டு போகணும். பட் சேஃப் தான். இந்த இடம் வந்து அவ்வளோக்கா சேஃப் இல்லை. ஏன்னா அதான் நோம்பி அந்த மாதிரி நல்லா வந்துருச்சுன்னா இந்த இடம் ஃபுல்லாக இருப்பாங்க. ஆடி 18 தானே, ஆடி 18லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் க்ரௌடு இந்த ஏரியாவில், நிற்கிற கூட இடம் இல்லை, அந்த அளவுக்கு க்ரௌடாக இருந்துச்சு. இப்போ ஏதோ ஓரளவுக்கு பரவாயில்லன்னு இல்லை, விடிகாலில் வந்ததுனால யாரும் இல்லை. இதுவே ஒரு 10 மணிக்கு மேலே ஆயிடுச்சுன்னா வந்து கூட்டம் அலமோதும். இப்போ சொல்லிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, ரீசெண்டாக இதுக்கு முன்னாடி தண்ணி பயங்கரமாக வந்துச்சுன்னு. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாஸ் எல்லாம் ஃபுல்லாக மண் வந்துருச்சு. இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நிறைய கூரை, அதாவது மீன் கடையெல்லாம் நிறையா இருக்கும். இங்கே மீன் ரொம்பவே ஃபேமஸாக அண்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து அதான் அந்த தண்ணி பயங்கரமாக வந்துட்டு போனதுனால தான் இந்த ஏரியா ஃபுல்லாமே மண் வந்துருச்சு ஃபுல் அண்ட் ஃபுல். முதல்ல வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தண்ணி போயிட்டு இருக்கோம். இந்த இடத்துலலாம் வந்து கொஞ்சம் காடாக இருந்துச்சு. அந்த மேலே ஃபுல்லாக மண்ணாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடம்லாம் ஃபுல்லாக வயல். அப்புறம் வந்து வயல் போட்டிருந்தாங்க, வயல் போட்டு வரப்பெல்லாம் தட்டி வச்சுருந்தாங்க. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த வெள்ளம் வந்ததுனால எல்லாம் ஃபுல்லாக மண்ணாக இருக்குது. ஓகே காய்ஸ், இருந்து கிளம்பியாச்சு. பயங்கரமாக மழை பெய்யுது, எனக்கு ஒன்றுமே தெரியல. ஆப்போசிட்டில் என் ஃப்ரெண்டு தான் கைட் பண்ணிகிட்டு இருக்கிறான். நான் எவ்வளவோ வந்து சூப்பராக எடுக்கலாம் அப்படின்லாம் ஒரு பிளானில் வந்தேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எடுக்க முடியல. இவன் வேறு வீடியோலாம் எடுக்கிறேன்னு செல்ல பண்ணிக்கிட்டு இருக்கான். நான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஈரோட்லேருந்து சத்தியமங்கலம் வர ஒரு ஹைவே இருக்குன்னு சொன்னேன்ல, அந்த ஏரியாவை நான் காட்டிட்டு என்னோட vlog-ஐ முடிக்கலான்ட்டு இருக்கேன். பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இங்கே இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சத்திக்கு வந்து 13 கிலோமீட்டர், கோபிக்கு வந்து 14 கிலோமீட்டர். லெஃப்ட் எடுத்து போனீங்கன்னா கோபி போகலாம், ரைட் எடுத்து போனீங்கன்னா சத்தியமங்கலம் போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தெரியும், இதுதான் கொடிவேரி அணைக்கு போகிற, எப்படி சொல்கிறது, இதுதான் கொடிவேரி அணைக்கு போகிற ஒரு வழி அண்ட் மேஜர் வழி. அதுதான், அதனால தான் இந்த ஒரு ஆர்ச்சை கட்டியிருக்காங்க. இதுதான் வந்து சத்தியமங்கலம் டு ஈரோடு போகிற ஸ்ட்ரைட் ரோடு. இங்கேருந்து எந்த கட்டுமே கிடையாது. ஈரோட்லேருந்து ஸ்ட்ரைட்டாக சத்தி ரோட்டை பிடிச்சிங்கன்னா ஸ்ட்ரைட்டு தான், எங்கேயுமே கட்டு கிடையாது. கரெக்டாக கொடிவேரி டேமுக்குன்னு ஸ்டாப்பு கேட்டிங்கன்னா வந்து இங்கே முன்னாடி இந்த ஸ்டாப்பு தான், இங்கேயே வந்து இறக்கி விட்ருவாங்க. என்ன ஒரே ஒரு மைனஸ்னால் வந்து பஸ்ஸிலலாம் வந்தீங்கன்னா இங்கேருந்து நீங்கள் வந்து ஒரு 3 கிலோமீட்டர் சம்திங் நடந்தான் போகணும், அதுதான் பிரச்சனை. அங்கே ஆப்போசிட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டெம்போ அந்த மாதிரிலாம் ஏரியா இருக்குது, அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். அவங்க வந்து ஆக்சுவலாக இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறக்கு, அதாவது டேமுக்கு வந்தவங்களெல்லாம் இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறக்கு அந்த டெம்போலாம் இருக்குது. இங்கேருந்து வந்து அவங்கள வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அதுக்கு சம்திங் பேமெண்ட் எல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன், அது எவ்வளோ என்னென்னலாம் தெரில. பட் பைக்கில் கார்லாம் வந்தீங்கன்னா இது வந்து ஒரு ஹெவன் அப்படின்னு தான் சொல்லணும்.
இதுதான் பார்த்தீங்கன்னா நான் வரும்போதே காட்டலான்ட்டு இருந்தேன், மறந்துட்டேன். போகும்போது காட்டுறேன். அந்த ஏரியாஸ் எல்லாம் வந்து பார்க்கிங் ஏரியா. அங்கெல்லாம் வந்து பார்க் பண்ணுறதுக்கு அதுக்கு தனியாக காசு வாங்குவாங்க. உள்ளே போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு சம்திங் 10 or 15 நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சின்ன ஆர்ச்சி போட்டிருக்காங்கல்ல, அந்த உள்ளே போகிறதுக்கு கூட 10 or 20 நினைக்கிறேன் பர் பர்சனுக்கு. எவ்வளோன்னு சரியாக தெரில. அந்த ஏரியா தான் பார்த்தீங்கன்னா டிக்கெட் கவுண்டர். அங்கே தான் வந்து டிக்கெட்லாம் வாங்குவாங்க. அந்த கதவை வந்து ஒரு 10 o'clock மேலே திறப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை கிராஸ் பண்ணிட்டோம்னா ஸ்ட்ரைட்டாக போனோம்னா வந்து டேமோட வியூ பார்க்கலாம். டேமோட வியூ ஏரியா இருக்குது. நான் அங்கேருந்து காமிச்சேன்ல, ஆப்போசிட் இருந்து காமிச்சேன்ல, அந்த வியூ ஏரியா பார்க்கலாம். இந்த சைடே வந்து லெஃப்ட் எடுத்து போனீங்கன்னா இந்த பார்க் இருக்கும். பார்க் ஏரியா உள்ளே இருக்கும். உள்ளே போய் அந்த பார்க் ஏரியாஸ் எல்லாம் பார்த்துட்டு போகலாம். ஒரு நல்ல பிளேஸ் இது, ஃபேமிலியோட வந்தீங்கன்னா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் நேரம் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் போட்டு பயங்கரமாக வாட்டி எடுத்துகிட்டு இருக்குது. நாங்கள் வீடியோலாம் எடுக்கும்போது பயங்கரமாக மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. கடவுளுக்கே பொறுக்கல போல் வீடியோ எடுக்கிறது. இப்போ டைம் இஸ் அரௌண்ட் ஐ திங்க் ஸோ உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரில, 8:40 ஆகுது. நாங்கள் வந்து ஒரு 7 o'clock இங்கே வந்தோம். அண்ட் ஒரு 1/2 hour வந்து மழையில் ஃபுல்லாக நனைஞ்சு ஏன்டா வந்தோங்கிற மாதிரி வெறுத்து அப்புறம் சரி வந்தாச்சு நீ வீடியோ எடுத்துடணும் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டியில் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஓரளவுக்கு வீடியோ எடுத்தோம். மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச பிளேஸ் தான் கொடிவேரி. பட் அவுட்டர் தேனில் இருக்கிறவங்களுக்கு அவ்வளோக்கா தெரியாது. அவங்களுக்கு நீங்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் வேறு எதுவும் இல்லை சொல்கிறதுக்கு. ஒரு ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகிற பிளேஸ் இது. ஒன் டே ஃபுல்லாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு சாப்பிட்டு போகிற பிளேஸ் இது. ஸோ வேறு எதுவும் இல்லைல்ல மச்சான்? வேறு இதில் ஓகே கைஸ், இதுக்கப்புறம் ஒரு நல்ல ப்ளாக் நான் சந்திக்கிறேன். அண்ட் கூடிய சீக்கிரம் இன்னும் ஒரு 2-3 பிளேஸ் போகணும்னு நினைக்கிறேன். 1 வீக்கில் வந்து போகிறோம். 1 வீக்கில் வந்து இன்னும் ஒரு 2-3 பிளேஸஸ் போகிற மாதிரி ஒரு பிளான் இருக்குது. அப்போ நான் உங்களை சந்திக்கிறேன். அன்டில் தென் பாய் ஃப்ரம் தினேஷ்குமார் அண்ட் சைனிங் ஆஃப். பாய். அண்ட் சொல்ல வரேன்ட்டேன், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் ஜோக்கர்ஸ்க்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே கமெண்ட் பண்ணுங்கள் மறந்துடாதீங்க. பாய்.